ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புனிதா சமையல் நிமிஷம். இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய லட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜல்லடை வச்சு எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எந்த கட்டியும் இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கணும். இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் பேக்கிங் சோடா வேணும்னா ஒரு பிஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இப்போ நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுடைய மாவோடைய பதம் தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவை விட கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி கூடுதலாக ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய பூந்தி நல்லா முத்து முத்தாக வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவோடைய கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம லட்டுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகி வருது. இப்போ நல்லா நுர வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம், இல்லைனா சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், லைட்டாக பிசு பிசுப்பாகவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாகுப்பதம் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நூல் மாதிரி விட்டு பிரிஞ்சிச்சுன்னா நம்மளுடைய பாகு ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூந்தி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சமாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி உடனே மேலே எலும்பி வந்துருச்சுன்னா நம்மளுடைய ஆயில் கரெக்டான ஹீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு பூந்தி பொரிச்சிடலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கரண்டி இல்லை அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் பூந்தி கரண்டி வச்சுருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கரண்டி வச்சு நம்ம பூந்தி பொரிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி தோசை மாவு ஊற்றுவோமோ அதே மாதிரி இந்த மாதிரி மேலே கரண்டியில் நல்லா அழுத்தி தோசை மாதிரி ஊற்றினிங்கன்னா நம்மளுடைய பூந்தி நல்லா முத்து முத்தாக எழும்பி வரும். ஹீட் கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் பூந்தி மேலே எழும்பி வரும். ரொம்ப லோவில் இருந்துச்சுன்னா மேலே எழும்பி வராது. இப்போ பாருங்கள், போட்ட உடனே நம்ம நிறைய நேரம் விடணும்னு அவசியம் இல்லை. நிறைய நேரம் விட்டிங்கன்னா கிறிஸ்பி ஆகிடும். அதனால் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம எடுத்துடணும். இல்லைனா நம்ம சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்காது, கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு டைமும் நம்ம பூந்தி பொரிக்கும் போது இந்த கரண்டியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூந்தி பொரிக்கணும். இல்லைனா ஷேப் கரெக்டாக விழாது. அதனால் ஒவ்வொரு டைமும் நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிடலாம், இல்லைனா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா பூந்தியும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக பூந்தி ஆட் பண்ணி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகோட நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கிற பூந்தியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ண பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பூந்தியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா தான் நமக்கு லட்டு ஷேப்பு கரெக்டாக பிடிக்க முடியும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸ் ஆகி லைட்டாக ஆறி வந்துருச்சு. இப்போ கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா நெய் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம 1 கப்பு கடலை மாவு வச்சு ஒரு 15 லட்டு நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய லட்டு பூந்தி லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பூந்தி லட்டு இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை என்னுடைய கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.